Dell 2-in-1 type laptop dead. Hello guys, welcome to Chiplox. இன்னைக்கு ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிடலாமா? ஆக்சுவலாக ப்ராப்ளம் என்னென்னா கஸ்டமர் பேட்ரி வந்து பல்ஜ் ஆகி அது வந்து லீக்கேஜ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து போர்டே வந்து டெட் ஆகிடுச்சு. ஸோ என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிடலாங்களா? ஓகே, டிசி ப்ளக் பண்ணிடலாம். எஸ், மீட்டர் பார்த்துங்க, ப்ராப்பராக இன் வருது. ஓகே, கரண்ட் ரெஸ்ட்டை தாண்டி வருதுன்னு பார்ப்போம். நோ, ஏதோ மிஸ்டேக்காக இருக்குது. அப்போ நம்ம சார்ஜிங் செக்ஷன் சைடு தான் ப்ராப்ளம். ஓகே கைஸ், இப்போ சார்ஜிங் ஏசிக்கான ரெக்யர்மெண்ட்ஸ்லாம் பார்த்துருவோம். இப்போ டிசியின் ப்ராப்பராக இருக்குது. ஸோ இந்த டிசியை ஐசியை டிடெக்ட் பண்ணுதான்னு பார்ப்போம். ப்ராப்பராக டிடெக்ட் பண்ணுது. நோ, வேலிடேட் பண்ணலை, 0 இருக்குது. மீட்டர் பார்த்துங்க. எஸ், இது ஏசியை வேலிடேட் பண்ணுது. அதில் இருக்க வோல்டேஜ் அதே 5 வோல்டேஜ் இங்கே வரணும். அப்படின்னா தான் இது ஏசி வேலிடேட் ஆகும். ஸோ அது என்னென்னு பார்த்துருவோம். ஓகே, நமக்கு இங்கே பாருங்கள், இந்த பின்லேருந்து இதுக்கு அதோட ஃபுல் வோல்டேஜும் போகணும். பட் போகலை. ப்ராப்ளம் என்னென்னா இந்த காம்பனண்ட் நமக்கு வீக் ஆகிடுச்சு. ஸோ இதுதான் ப்ராப்ளம். நம்ம வேறு காம்பனண்ட் மாற்றிடலாம். இந்த காம்பனண்ட் எடுத்தாச்சு. ஸோ அதுக்கு பதில் வேறு காம்பனண்ட் இருக்குது. ஓகே, ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஆன் பண்ணி பார்த்துடலாம். ஓகே கைஸ், நமக்கு டிஸ்பிளே வந்துருச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.